Hello friends, welcome back to Manoj Satish channel. So இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா என் கையில பாத்தீங்கன்னா boAt Airdopes 402 இருக்குது. இதோட ஒரு ஷார்ட் ரிவ்யூ தான் பார்க்க போறோம். சோ நான் இது கிட்டத்தட்ட ஒரு 1.5 years யூஸ் பண்ணியிருக்கேன். நான் பர்சனலா நோட்டிஃபை பண்ண திங்ஸ் பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ எனக்கு பர்சனலா ரொம்ப பிடிச்சிருந்தது பாத்தீங்கன்னா இதோட கலர் ரொம்பவே பிடிச்சிருந்தது. எனக்கு பர்சனலா இந்த கலர் சூப்பரா இருந்தது. அதுக்கு அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா இப்போ நம்ம பார்ட்ல கால் அட்டெண்ட் பண்ணி பேசும்போது அதோட சவுண்ட் வந்துட்டு பக்கத்துல இருக்கவங்களுக்கு ரொம்பவே அதிகமா கேக்குது. ரொம்ப அதிகமா சவுண்ட் கேக்குதுன்ற மாதிரி ஃபீல் ஆகுது எனக்கு. அதுக்கு அப்புறமேட்டு டச் சென்சார் பாத்தீங்கன்னா கொஞ்சம் வேலை செய்ய மாட்டேங்குது. அவ்வளவா டச் சென்சார் வந்துட்டு நான் யூஸ் பண்ணாலும் வேலை செய்யல. இதுக்கு நான் ஒரு 2-3 தடவை கீழே போட்டேன். அதுக்கு முன்னாடி தான் நான் டச் சென்சார் இது பண்ணி பார்த்தா ஒன்றும் அவ்வளோவா வேலை செய்யறதுல எனக்கு அது வந்துட்டு ஒரு பெரிய டிசாட்டிஸ்ஃபேக்ஷன். நான் கீழே போட்டுமே ஒன்றும் அவ்வளோவா வந்துட்டு டேமேஜ் ஆகல. நீங்களே பாக்குறீங்க ஒன்றும் அவ்வளோ பெரிய டேமேஜ் ஆகல. பேட்டரி லைஃப் பார்த்தீங்கன்னா உண்மையுமே சூப்பராக வருது. நான் சார்ஜ் போட்டு கடைசியாக நான் எப்போ சார்ஜ் பண்ணே தெரியல. இன்னும் வரைக்கும் பேட்டரி லைஃப் கரெக்டாக வந்துட்டு இருக்குது. சூப்பராக இருக்குது பேட்டரி லைஃப் பொறுத்த வரைக்கும். நோட்டீஸ் பண்ண திங்ஸ் எல்லாமே நான் சொல்லிட்டேன். இதுக்கு மேலே நீங்கள் இந்த Airdopes வாங்கணுமா வேணாமான்றது நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களாத்தையும் பார்க்குறேன். அண்டில் தென் திஸ் இஸ் மனோஜ் சதீஷ் சைனிங் ஆஃப். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு.